Happy good evening and good night to all of us. So, நான் கனடா மாட்டிங்க ஒரு போனேன் அதாவது இப்போ சென்னையில் நிறையா மழை பெய்யுது மழைனால பசங்களுக்குலாம் லீவ் விடுறாங்க பள்ளி கல்விகளுக்கெல்லாம் ஸோ அவங்க பசங்க அதாவது பிரைமரி பசங்க 12th 11th பசங்க தென் காலேஜ் பசங்க மழையில் லீவ் விட்டா எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னா கடை ஸ்டோரி மாதிரி ஆட் பண்ண போகிறேன் வாங்க வீடியோ கூட போகலாங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி பாருங்க வாங்க இப்போ பிரைமரி ஸ்கூல் பிரைமரி பசங்க அப்பா என்னடா கண்ணா வேணும் ஏடா இல்லப்பா வெளில போகணும் வெளில போகணும் அம்மா ஜாங்கா குவாலை அழ ஊற்றிங்க நான் என்ன பண்ணேன் அவன் தான் அழுது அலம்பிட்டுங்க ஆமாம் இங்கே என்னடா வேணும் கொஞ்சம் எனக்கு வெளில போகணும் கண்ணா சொல்லு கேடா மழை காலமாக இருக்கு எங்கேயும் வெளில போக முடியாதா எல்லா வீட்லையும் வெள்ளமாக இருக்கு ஃப்ளட்டாக இருக்குதா ப்ளீஸா நெக்ஸ்ட் வீக் நம்ம போகலாம் ஸ்கூல் லீவ் விட்டாங்க என்ன பண்ணனே தெரியல நாங்கள் வெளில போகணும் அப்படியா அப்பா நான் சொன்னா நீ கேட்பியா கேட்பேன் அதாவது இப்போ மழை காலம் ஸ்கூல் லீவ் விட்டுருக்கால அதனால நீ உட்காந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணேன் சார் எக்ஸாம் வேணும் ஒரு ஸ்டோரி புக் படிக்க நாலேஜ் வந்துக்கோ அப்போனா உனக்கு ஃபியூச்சரில் இருவாங்க அதை வந்து அப்பா அம்மாவுக்கு இது பண்ணாது அப்பாவுக்கும் ஆஃபீஸ் போகணும் அம்மாவுக்கு கிச்சனில் வேலை இருக்கு ஸோ இந்த மாதிரி உடனே நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கோ ஸ்டோரி புக் படி அப்புறமா இது படி நிறையா இங்கிலீஷ் டிஸ்கவரி சேனல்ஸ்லாம் பாடு அப்புறம் நல்ல நல்ல இதெல்லாம் பாட்டெல்லாம் கேட்டு ஒன்று நீயே மோட்டிவேட் பண்ணிடலாம் கண்ணா நெக்ஸ்ட் வீக் கொண்டு போனேன் கண்ணா ப்ளீஸா மழையாக இருக்கிறா வெள்ளமாக இருக்கு சாரி வெளியில் ஒரே ஃப்ளட்டாக இருக்கிறா தண்ணியாக இருக்குது காலை வைக்க முடியல கண்ணா பின்னாடி என்ன நீ தானே நான் கேட்பான் போல சரிங்க நான் சொல்கிறேன் அவன் கண்ணா அம்மா அப்பா சொன்னது எடுத்துக்கோடா கண்ணா ப்ளீஸ் எல்லாம்ல அம்மாவுக்கு கிச்சனில் வேலை இருக்கு அப்பாவுக்கு ஆஃபீஸ் போகணும்டா ப்ளீஸா நெக்ஸ்ட் வீக் நம்ம வெளில போகலாம்டா நீ எங்கெல்லாம் போகணுன்னு நம்ம லீவ் ஸ்கூல் லீவ் போட்டு போகலாம்டா கண்ணா நான் ப்ளீஸ் புக்ஸு போடுறாரு ஸ்டோரி புக் நல்லா வாங்கினேன் அது வேணா பாடுறா ப்ளீஸா வேணா ஓகேம்மா நான் சொன்ன பற்றி கேட்குறேன் சாரிப்பாவை டிஸ்டர்ப் பண்ணி நீங்கள் ஆஃபீஸ் போய்க்கோ அப்பா நான் சொன்னால் கேட்கமாண்ணா அம்மா நான் கேட்பேன் சரி யார் சொன்னால் பற்றி கேட்க நமக்கு நம்மளை ஃப்ரீ ஆகட்டும் ஆஃபீஸ் போ ஓகேப்பா நீ ஆஃபீஸ் போய்ட்டு வா ஓகே நான் ஆஃபீஸ் போய்ட்டு வரேன் பாய் பண்ணாதீங்க பாதி போய்ட்டு வாங்க பாய் ஸோ இது பிரைமரி சின்ன ஒன்று இப்போ 11th 12th எப்படி அந்த பசங்க எப்படி லீவில் ஆட் பண்ணுவாங்க மகனே என்னடா நீ என்ன அது ஏண்டா குவாலிட்டி ஆர்டர் பண்ணாம என்ன ஸ்கூலுக்கு போலியா டாடி கொஞ்சம் நியூஸ் பாரு நியூஸா இது பாரு தமிழகத்தில் இந்தியம் நாடு பள்ளி கல்விக்கு விடுமுறை முக்கியமாக 11th 12th 10ஆம் வகுப்பு 10 12 12ஆம் வகுப்புகளுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை அது விடுமுறைன்னு சொல்ல மாட்டியா சாரி டாடி எங்களுக்கு தெரியும்னு வச்சுன்னா சரி லீவில் என்ன பண்ண போற இன்னும் மழை நிற்கிற மாதிரி இல்லை வெளில என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்கு இங்கேயும் போகாத சொல்லிட்டேன் ஓகே உட்காந்து ஆஃபர் எக்ஸாம் வந்து போய் படி ஓகே டாடி நான் போய் படிக்கிறேன் டாடி அப்பா வேலை நான் போய் படிக்கிறேன் போர் அடிக்குது
எப்படினாலும் நம்ம மகனை நம்ப முடியாது. தெரியாதமா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் கூட போவான். அவன் வேலை பார்ப்போம். ஏய் மச்சான், நான் வீட்டுக்கு பார்த்தாலும் அவன் வீட்டுக்கு போர் அடிக்குதா? இல்லை மச்சான், நீங்கள் வேலை தண்ணியில் உட்காந்துக்கிறேன். வீடு கூட தனியாக இருந்துச்சா? ஓ தான் மச்சான். இவன் வந்து அட்ரஸ் பண்ணி கால் பண்ணும். தேங்க் தானே. ஏய் மச்சான், அவன் வீட்டுக்கு பார்த்தா நம்ம எங்கேயாவது போயிட்டு வரலாம். டேய் வரா, அவன் தண்ணியில் உட்காந்துருக்கான். மழையில் வரா, வெளில பண்ணுவான். வீட்டில் போய் உட்காந்து படுறான். அப்படி அவனுக்கு ஓகே சாரி. என்னடா உட்காந்து இல்லைப்பா, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கால் பண்ணி பார்த்தேன் வெளில போனான்னு. எனக்கு தெரியும்டா நீ இப்படி என்ன பண்ணுவேன். நான் ஓய்ந்து பார்த்தேன். நீ என்ன பண்ணுவேன்? டேய் மழை ஜோராக பெய்யுது, அதனால நீ வீட்டில் வந்து சேஃபாக அம்மாவுக்கு வேணால் ஹெல்ப் பண்ணு. ஆனால் ஆஃபர் எக்ஸாமுக்கு கொஞ்சம் தீபாடு கொஞ்சம் பார்த்துக்குது. ஓகே, இதான் பண்ண முடியும். சும்மா ஃப்ரெண்ட்ஸால வெளில போயா உட்காந்து இதெல்லாம் பண்ணலை. நான் சொல்கிறது சொல்லியாச்சு. சரி, நான் சொல்கிறது கேட்டுக்கோ. அட்வைஸ் எடுத்துக்கோ, இல்லைன்னா வெளில போவேன்னா போய்க்கோ. ஓகே, நான் யாரும் சொல்ல மாட்டேன். ஓகே, இல்லைப்பா நான் அட்வைஸ் எடுத்துக்கலாம்ப்பா. அம்மா எங்கப்பா? அம்மா வந்து பக்கத்து வீட்டு ஆண்டியோட பையனை கல்யாணத்துக்கு போயிருக்கான். அது எப்படிப்பா அம்மா மட்டும் போவா, என்ன விட மாட்டீங்க? அது ஏன்னா கேட்கல. அவன் காலில் போனான், பக்கத்து வீட்டு ஆண்டியோட காலில். ஓ சரி, அம்மா வெளில போனா சொல்லிட்டு நீ வெளில போகாத சொல்லிட்டேன். ஓகே டாடி, நான் வீட்டிலே உட்காந்துப்பேன். நானே மோட்டிவேட் பண்ணிங்க டாடி. ஓகேடா, எனக்கு நான் ஹெல்ப் பண்ணிடா. ஓகே டாடி, என்ன ஹெல்ப் பண்ணணும் டாடி? எனக்கு கொஞ்சம் என்ன சுடு தண்ணி வச்சிட்டா. ஓகே டாடி, நான் பண்ணுறேன் டாடி, பண்ணுறேன். ஸோ இது 12th 11th நெக்ஸ்ட்டு காலேஜ் லாஸ்ட் கிளம்பா. ஓகே மச்சான் மாமே எங்கே இருக்கா? ஏய் நான் இங்கே தான் இருக்கேன். மாமா வாடா வீட்டுக்கு, நம்ம வெளில போகலாம். இல்லைடா போகாம விட மாட்டா. ஏண்டா வெளில மாட்டா? வேற டேய் அம்மா அதுக்கு என்ன அடிக்கிறத விட்டுதானே ஒரு. ஏண்டா அவன் இங்கே மழை விளையாட்டு உட்காந்துருக்கான் கஷ்டப்பட்டுட்டு. இங்கே என்ன நானே வேலையை இப்போ நான் உட்காந்து ஃபோன் பண்ணி அக்கோ பண்ணிக்கா அடிச்சு விடுவேன். ஓகே சாரிப்பா, நான் வந்துக்காப்பா. காலேஜ் வர லீவ் விட்டாங்க, என்ன பண்ணேன்னு தெரியல. நான் சொன்னேன்னு இங்கே ஒன்று ஐடியா கேட்டியா? அதை வச்சு மேமே மாற்றி என்ன வார்த்தை இது? நாங்களாம் காலேஜ் படிக்கும்போது இந்த மாதிரி யூஸே பண்ணேன்டா. தடே அதான் அதில் வாங்கினது இல்லை இங்கே வாங்கினது. அது அடித்தானே பரவா நீ மோட்டிவேட் பண்ணிக்கோ. ஓகே சரி, நான் இப்போ வீட்டில் அன்போடு சொன்னேன். இப்போ எங்கேயும் வெளில போகாது. வெளில போனால் ஒரே எல்லாம் அவன் ஃப்ரெண்ட்ஸு வீட்லையும் தண்ணிலாம் வந்துருக்கு வீட்டுக்கு. ஸோ அவங்கெல்லாம் வர மாட்டாங்க. ஸோ ஒன்று நீயே மோட்டிவேட் பண்ணிக்கோ. ஸ்டோரி புக் படி பாதிக்காது, வேணா பாடு. ஓகே, என்ன மெடிடேஷன் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணு ப்ளீஸ். வெளில மட்டும் போகாது. அப்பா ஒரு ரெக்வஸ்டாக கேட்குறேன். நாங்கள் சத்தாங்க பையனை என்ன பண்ணீங்க? வா உன் பையனானே, உன் பையனானே உக்காந்து ஃப்ரெண்ட்ஸோட பேசி மேனே நீங்கள் வா நான் சொல்லிட்டு ஊர் சுட்டிருந்தேன். தேக்கண்ணா வெளில எங்கேயும் போகாதா ப்ளீஸா? ஓகேம்மா நான் தெரிஞ்சுட்டேம்மா. நான் அப்படியே லீவ் விட்டேன், எங்கேயும் போகல. நானே மோட்டிவேட் பண்ணிக்கிறேம்மா. செமிஸ்டர் வேலை வருது, அதுக்குன்னா நான் ப்ரிப்பேர் பண்ணுறேம்மா. சாரிப்பா. சரி, இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நீ இப்போ நல்லா குளிச்சுட்டு வா. சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு வந்துட்டு உட்காந்து நல்லா மற்ற மாதிரி போய் காற்று வாங்கிக்கோ. ஓகே டாடி, நான் காற்று வாங்க வெளில எங்கேயும் போகல டாடி. ஃப்ரெண்ட்ஸோட பேசலாமா டாடி? ஃப்ரெண்ட்ஸோட பேசு. அதை விட்டு அவன் கூப்பிட்டான் இவன் கூப்பிட்டானே காலை வீடு வெளில வச்சா காலிலே அடிப்பேன்.
நான் வெளில போக மாட்டேன்டி. உட்காந்து காலேஜ் மயனான லீவ் கொடுத்துருக்கான். அந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணேன். அதை வந்து ஃபேன்ஸாக சுட்டேன். அங்கே போனேன் வேஸ்ட் பண்ணாமல் என்ன உன் லைஃப் இதுனா இதுவாகணும். ஓகே டாடி, நான் டைம் யூட்டிலைஸ் பண்ணேன் டாடி. தாய் டாடி எனக்கு மனசுக்காடி. பையனை பார்த்துக்கோ. ஆக்காங்க நான் போய் இங்கே மேலே போய் நான் காட்டு வந்தேன். ஆக்காங்க ஸோ இதாங்க இப்படியே பயமடி 11th 12th காலேஜ் பசங்க எப்படி ட்ரைனிங் ஹாலிடேஸில் எப்படி ஆட் பண்ணுவாங்கன்னா ஒரு ஆக்டிங் வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக டாபிக் ஸ்பீட் பை பிராணேஷ் வைத்தியநாத் யூடியூப் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ கைஸ். எல்லா ஹாப்பி தேங்க்யூ கைஸ்.